அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஷகுல் ராமானுஜ முகுந்தன். போன 2 வீடியோவில் நாம குழந்தைங்களுக்கு காய்ச்சல் எதனால் வருது, குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா வீட்டிலேயே எப்படி பார்த்துக்கணும், என்னென்ன மாதிரியான உணவுகள் கொடுக்கணும், பேராசிட்டமால் மருந்து எப்படி கொடுக்கணும், இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோவில் நாம சளி இருமல் எதனால் வருது, அது வந்துச்சு அப்படின்னா வீட்டில் எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களோட சளி இருமல் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சுவாச மண்டலத்தை பற்றி கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே சுவாச மண்டலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மூக்கில் ஆரம்பித்து நுரையீரல் வரைக்கும் இருக்குது. அதாவது நம்ம சுவாசிக்கும் போது காற்று மூக்கு வழியாக உள்ளே போகும். அங்கேருந்து தொண்டையிலேருந்து லேரிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வாய்ஸ் பாக்ஸு, அதுக்கப்புறமா சுவாச குழாய் வழியாக 2 நுரையீரலுக்கும் போகும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூக்கு, தொண்டை, அதுக்கப்புறமா அந்த லேரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வாய்ஸ் பாக்ஸ், இது வரைக்கும் இருக்கிற ஏரியா அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக், அதாவது மேல் சுவாச மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே இருக்கிற சுவாச குழாயும் நுரையீரலும் சேர்ந்த பகுதியை கீழ் சுவாச மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். மேல் சுவாச மண்டலத்தில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னா அதை அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கீழே அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னா அது லோயர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பெரும்பாலான சமயத்தில் கிட்டத்தட்ட 80-90% ஆஃப் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய மேல் சுவாச மண்டலத்தில் தான் பிரச்சனை இருக்கும். அது பெரும்பாலான நேரத்தில் சீரியஸான பிரச்சனையாகவே இருக்காது. ஆனால் இந்த கீழ் சுவாச மண்டலத்தில் அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னா அது சீரியஸாக இருக்கும். அதைத்தான் நம்ம நிமோனியா அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய மூக்குக்கு 2 வேலை இருக்குது. உள்ளே வர காற்றை நம்மளுடைய பாடி டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி சூடாக்கி அதுக்கப்புறமா அதை ஹியூமிடிஃபை பண்ணி நுரையீரலுக்கு அனுப்புறது. 2வது, உள்ளே வர காற்றுல இருக்கிற கிருமிகள் மற்றும் அலர்ஜன்ஸ், அதாவது இந்த போலன்ஸு, டஸ்ட்டு, அதெல்லாம் ஃபில்டர் பண்ணுறது. அது எப்படி செய்யுதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய மூக்குக்கு உள்ளார பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேல் தோலுக்கு கீழே நிறைய ரத்த குழாய்கள் இருக்கும். இப்போது நம்ம வெளியிலேருந்து காற்று சுவாசிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த காற்று ஜில்லுன்னு இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கிற சூடு காற்றுக்கு பரவும். அப்போது காற்று சூடாயிட்டு சூடானதுக்கப்புறம் அந்த காற்று நம்மளுடைய நுரையீரலுக்கு போகும். நுரையீரலுக்கு போகும்போது அது நம்மளுடைய பாடி டெம்பரேச்சரில் இருக்கும். இப்போது நீங்கள் எந்த ஒரு கிளைமேட்டில் சுவாசித்தாலும், அதாவது சம்மர்லேயும் சரி இல்லைனா குளிர்காலத்துலேயும் சரி, நீங்கள் சுவாசிக்கும் போது காற்றோட டெம்பரேச்சர் எப்படி இருந்தாலும் அது நம்ம மூக்கு நம்மளுடைய பாடி டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி மாற்றும். அப்படி மாற்றாமல் அப்படியே நேராக உள்ளே போச்சு அப்படின்னா நம்ம நுரையீரல் பாதிக்கப்படும். இது சம்மரில் பெருசாக இஷ்யூ ஆகாது. ஏன்னா சம்மரில் காற்றே சூடாக தான் இருக்கும். ஆனால் குளிர்காலத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காற்று ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஏர்லி மார்னிங், அதாவது அதிகாலை டைம்லலாம் ஒரு 5 மணி 6 மணிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா காற்று ரொம்பவே சில்லுன்னு இருக்கும். பனிலாம் பெய்யும். அந்த டைமில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வரும்போது நீங்கள் சுவாசிக்கும் போது அந்த காற்று நம்ம மூக்கில் அப்படியே உள்ளே போகும். அப்போ போகும்போது என்ன ஆகுனா இந்த ரத்த குழாயில் இருக்கிற வெப்பம் போதுமானதாக இருக்காது அந்த காற்றை சூடு பண்ணுறதுக்கு. அப்போ என்ன ஆகுனா மூக்குக்குள்ளார ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அப்படி ரத்த ஓட்டம் அதிகரிக்கும் போது அந்த ரத்த குழாய்கள் கொஞ்சம் வீக்கமாகும். ஏன்னா அப்போ தான் உள்ளே வர அந்த குளிர்ச்சியான காற்றை சூடாக்க முடியும். இப்போ நம்ம மூச்சு இழுக்கிற அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த மொத்த காற்றும் நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி சூடாகணும் அப்படின்னா அவ்வளவு ரத்த ஓட்டம் நம்ம மூக்குக்கு வரணும். அப்படி வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரத்த குழாய்கள் வீக்கமாகறதுனால மூக்கோட ஓட்டம் கொஞ்சம் சின்னதாகும். இதை நம்ம கிராஸ் செக்ஷனில் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூச்சு குழாய் இப்போ ரவுண்டாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் உள் லேயர், அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்கள் இருக்கும். இந்த ஏரியாவில் தான். இப்போ நீங்கள் குளிர்காலத்தில் மூச்சு இழுத்து விடுறீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்த குழாய்கள் கொஞ்சம் விரிவடையும். அப்போ என்ன ஆகுனா அந்த ரத்த குழாய்கள் இருக்கிற லேயர் பெருசாகும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியும். இதில் காற்று உள்ளே போகிறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் இதில் ஸ்பேஸ் கம்மியாக தான் இருக்குது. பெரியவங்க நமக்குலாம் பார்த்தீங்கன்னா மூக்கோட உள்பகுதியில் நல்ல ஸ்பேஸ் இருக்கும். அதனால் ரத்த குழாய்கள் கொஞ்சம் விரிவடைஞ்சாலும் பெருசாக நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் மூக்கோட சைஸு ஏற்கனவே சின்னதாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் நைட் டைமில் முக்கியமாக நம்மளோட ரூம் டெம்பரேச்சரோ இல்லை நம்மளுடைய என்வரான்மெண்டல் டெம்பரேச்சர் சில்லுன்னு ஆகும்போது அந்த காற்றை அவங்க சுவாசிக்கும் போது அவங்க மூக்கோட ஓட்டை ரொம்பவே சின்னதாகும். அதனால் அவங்களால மூச்சு விட முடியாது. இது குறிப்பாக 1 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு இது இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாக தெரியும். அதனால தான் நீங்களே நோட் பண்ணியிருப்பீங்க. குழந்தைங்களுக்கு சளி இருமல்லாம் இருந்துச்சுன்னா நைட் டைமில் தான் அவங்களுக்கு பெரும்பாலும் மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. பகலில் வெயிலெலாம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த மெக்கானிசம் தான். அடுத்ததாக அதே காற்றில் பார்த்தீங்கன்னா கிருமிகள் இருக்கும், டஸ்ட்டு, தூசி அதெல்லாம் இருக்கும்.
சில சமயம் வந்து போலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மகரந்தம் இருக்கும். அது வந்து நிறைய பேருக்கு அலர்ஜியை உண்டு பண்ணும். அது வந்து நம்மளுடைய நுரையீரலுக்கு போச்சு அப்படின்னா நுரையீரலில் பாதிப்பு ஏற்படுத்தும். அதை உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக நம்மளுடைய மூக்கு, தொண்டை, சுவாச குழாய் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி செல்கள் இருக்கும். இந்த செல்களுக்கு மேலே ரொம்ப குட்டி, அதாவது மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா தான் தெரிகிற அளவுக்கு சின்ன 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 முடி இருக்கும். இப்போ நம்ம மூக்கில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெளியிலேயே வந்து நிறைய முடி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி நம்ம மூக்கு ஃபுல்லாக, தொண்டையில், அதுக்கப்புறமா சுவாசப்பாதை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ரோமங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செல்கள் பார்த்தீங்கன்னா பிசுபிசுப்பாக, அதாவது தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு திரவத்தை வந்து செக்ரேட் பண்ணும். அது நம்மளுடைய மூக்கு, தொண்டை, அதுக்கப்புறமா சுவாசப்பாதையை வந்து முழுசாக உள்பக்கமாக வந்து மூடி இருக்கும். இப்போது நம்ம சுவாசிக்கும் போது அந்த காற்றில் இருக்கிற கிருமிகள், அதாவது வந்து பாக்டீரியா, வைரஸ் எதுவாக இருந்தாலும், இல்லைனா வந்து அலர்ஜன்ஸு, டஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம சுவாசிக்கும் போது அது நம்ம மூக்கில் இருக்கிற அந்த பிசுபிசுப்பான திரவத்தில் வந்து ஒட்டிக்கும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து மூச்சு இழுக்கிறோம் அப்படின்னா, இப்போ அதில் வந்து வைரஸ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து இந்த பிசுபிசுப்பான திரவத்தில் வந்து ஒட்டிக்கும். ஒன்ஸ் இது மாதிரி ஒட்டிக்கிச்சு அப்படின்னா இந்த முடி வந்து என்ன பண்ணுன்னா, அங்கே இருக்கிற முடி வந்து அதை மேல் நோக்கி வெளியில் தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து மால்லையோ இல்லை வந்து ஏதாச்சும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர் பார்த்துருப்பீங்க. கீழே ஏறி நிற்பீங்க, அதை வந்து நேராக கொண்டு போய் மேலே விடும் இல்லையா, அதே மாதிரி தான். அந்த கிருமிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து நம்ம மூக்குக்கிட்ட இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதை வெளியில் தள்ளுறதுக்காக நம்ம உடம்பு வந்து தும்மலை ஏற்படுத்தும். ஸோ நம்ம வந்து தும்பும்போது அந்த கிருமிகள் மொத்தமும் வந்து ஒரே டைமில் வெளியில் வந்துடும். இன்னும் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிருமிகளை வந்து முழுசாக வெளியில் அனுப்புறதுக்காக நிறைய ஃப்ளூயிடை வந்து உற்பத்தி பண்ணும். அது வந்து வெளியில் வரும். அதுதான் நம்ம ரன்னிங் நோஸ்ன்னு சொல்கிறது. ஸோ இந்த ரன்னிங் நோஸும் சரி, தும்மலும் சரி, வெளியில் காற்று மூலமாக நம்ம உடம்புக்குள்ளே வந்த கிருமிகளையோ இல்லை வந்து தூசி மாதிரியான அலர்ஜன்ஸையோ வெளியில் தள்ளுறதுக்காக நம்ம உடம்பே உண்டாக்கிய ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம். அதனால தான் எப்பயுமே வந்து கோல்டு பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சிம்டம்ஸ் வந்து மூக்கில் இருந்து ஆரம்பிக்கும். அதாவது இப்போது வெளியிலேருந்து ஏதாச்சும் ஒரு கிருமி வந்து உள்ளே போகுது அப்படின்னா முதல்ல வந்து மூக்கில் தான் வந்து ஒரு மாதிரி இரிட்டேஷன் இருக்கும், இச்சிங் இருக்கும், அதுக்கப்புறமா வந்து தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும், சில சமயம் வந்து ரன்னிங் நோஸ் இருக்கும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நாள் இருக்கக்கூடிய அறிகுறிகள். இது எல்லாமே வந்து நம்ம மூக்கில் இருக்கிற கிருமி வந்து வெளியே தள்ளுறதுக்காக நம்ம உடம்பே செய்கிற ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம். அதுக்கப்புறமா அந்த கிருமி வந்து மூக்கிலேருந்து தொண்டைக்கு போச்சு அப்படின்னா தொண்டை வந்து கட்டின மாதிரி இருக்கும், தொண்டை வந்து கரகரப்பாக இருக்கும், தொண்டை வலிக்கிற மாதிரி இருக்கும், சில சமயம் வந்து தொண்டை வந்து போன மாதிரி இருக்கும். இது எல்லாமே கிருமி வந்து தொண்டைக்கு போச்சுன்னா ஏற்படக்கூடிய அறிகுறிகள். அதே கிருமி வந்து கீழே இறங்கி அந்த லாரிங்ஸ், அதாவது நம்மளுடைய வாய்ஸ் பாக்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்னா குரல் வந்து மாறி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கோல்டு வந்துச்சுன்னா தொண்டை கட்டிக்கும், அவங்க பேச முடியாது. அதுக்கு காரணம் வந்து லாரிங்ஸ் வரைக்கும் அது அஃபெக்ட் ஆகிறது தான். அதையும் தாண்டி கீழே வந்து சுவாசப்பாதை வழியாக நுரையீரலுக்கு போச்சு அப்படின்னா நெஞ்சு சளி வரும். அதுக்கான அறிகுறிகள் வந்து செப்பரேட்டாக இருக்கும். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சளி இருமல் ஏற்படும் போது அவங்களுக்கு ஆரம்பத்தில் ஏற்படக்கூடிய அறிகுறிகளான இந்த மூக்கடைப்பு, மூக்குலேருந்து தண்ணி மாதிரி, அதாவது ரன்னிங் நோஸு, தும்மல், இது எல்லாமே ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் தான். அதனால் அது வந்த உடனே நீங்கள் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. எப்பப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்றதை இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து சளியோ இருமலோ வந்துச்சு அப்படின்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது அது எதனால் வந்துச்சு அப்படின்றத வந்து பார்க்கணும். யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு ஒன்று இந்த கிளைமேட் சேஞ்சினாலேயோ இல்லைனா வந்து இன்ஃபெக்ஷன்னாலேயோ வந்து சளி பிடிக்கலாம். பொதுவாகவே சளி பிடிச்சிருச்சு அப்படின்னாலே உடனே பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து பேனிக் ஆகிடுறாங்க. உடனே வந்து சிரப்பு, ட்ராப்ஸ் அது இதுன்னு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்தளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. முதல்ல அது எப்படி வந்துச்சுன்றதை வந்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். சப்போஸ் வந்து காலையில் நேரத்தில் பனிலாம் அதிகமாக இருக்கும்போது குழந்தைங்க வெளியில் போயிட்டு வந்திருக்காங்க, இல்லைனா வந்து மழையில் நனைஞ்சிட்டாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு கிளைமேட் ரிலேட்டடாக வந்து அவங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகிட்டு அதனால் வந்து சளி பிடிச்ச மாதிரி இருக்குது, மூக்கு அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து கிளைமேட் சேஞ்சஸ்னால வந்திருக்கும். அது மாதிரியான சமயத்தில் வந்து நீங்கள் வந்து சளிக்கு மருந்து கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. குழந்தைங்களுக்கு வந்து சுடு தண்ணி கொடுக்கலாம், வெஜிடபிள் சூப்பு கொடுக்கலாம், அதே மாதிரி வந்து சுடு தண்ணியில் அதை ஆவி பிடிக்கலாம். இல்லைனா வந்து ஸ்டீமர் வீட்டில் இருக்குன்னா அதில் கூட ஆவி பிடிக்கலாம். இதெல்லாம் பண்ணாலே வந்து குழந்தைங்களோட மூக்கடைப்பு சரியாக போயிடும். சப்போஸ் வந்து சின்ன குழந்தைங்க, அதாவது ஒரு வயசு கீழே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து மூக்கடைப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நார்மல் சலைன் ட்ராப்ஸ் வந்து 2 மூக்குலேயும் ஒரு ட்ராப்ஸ் நீங்கள் போட்டுட்டு வரலாம். நார்மல் சலைன் ட்ராப்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 10-12 டைம் கூட போடலாம். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்றபடி இருமல் வந்து எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எந்த மருந்துமே வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சப்போஸ் வந்து வீட்டில் வேற யாருக்காச்சும் வந்து சளி பிடிச்சிட்டு அதனால் வந்து குழந்தைக்கு பரவிட்டோ, இல்லை வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, ஸ்கூலில் கிளாஸில் யாருக்காச்சும் வந்து சளி இருமல் இருந்திருக்கும், இல்லை குழந்தைங்க விளையாடும் போது அவங்க கூட விளையாடுறவங்க யாருக்காச்சும் இருந்திருக்கும், அப்படி அது மூலமாக வந்து பரவி இருக்கு அப்படின்னா அது வந்து பெரும்பாலும் இன்ஃபெக்ஷனால் ஏற்பட்டிருக்கும். யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு அது மாதிரி ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து பெரும்பாலும் வைரஸ் கிருமினால தான் ஏற்பட்டிருக்கும்.
வீட்டில் வந்து யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு முதல்ல ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு இப்போ அப்பாவுக்கு இருக்குது அப்படின்னா அம்மாவுக்கு வரும், குழந்தைக்கு வரும், குழந்தைங்கள்லேருந்து தாத்தா பாட்டிக்கு போகும். அப்படியே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வரும். இப்போ ஏதாச்சும் புதுசாக ஒரு பாட்டு வந்து அந்த பாட்டு எல்லாரும் விரும்பி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த பாட்டு வந்து வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ரொம்ப கம்மியான நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து அந்த பாட்டு வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் உங்கள் வீட்டில் ஒருத்தவங்களுக்கு வந்த இன்ஃபெக்ஷன் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகி நிறைய பேருக்கு ஒரே டைமில் அந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து 90% வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷனாக தான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்து அவ்வளோ சிவியராக இருக்காது. அதனால் வந்து நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து இப்போ வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து லைட்டாக தும்மல் இருக்கும், அதுக்கப்புறமா ரன்னிங் நோஸ் இருக்கும். பெருசாக வந்து இருமலோ அது மாதிரியான பிரச்சனைகள் வந்து எதுவும் இருக்காது. அதனால நாளே வந்து நிறைய இருமல் மருந்து, சளி மருந்து, ஆன்டிபயோட்டிக் அப்படி இப்படின்னு நிறைய மருந்துகள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த தும்மலோ இல்லை ரன்னிங் நோஸோ வந்து எல்லாமே நம்ம உடம்போட ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம். இது மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் வந்து உங்கள் குழந்தையோட நோய் எதிர்ப்பு சிஸ்டம்க்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். உதவி பண்ணலைனாலும் உபத்திரம் பண்ணக்கூடாது. நீங்கள் நாளே வந்து இருமல் மருந்து, சளி மருந்துன்னு சொல்லி எல்லா மருந்தும் போட்டு நீங்கள் அந்த ரன்னிங் நோஸோ இல்லை இருமல் லைட்டாக இருக்கும்போது வந்து மருந்துலாம் நிறைய கொடுத்து அதை அப்படியே ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிருமிகள் எல்லாமே வெளியேற முடியாமல் உள்ளேயே வந்து சேர்ந்து ஒன்னோட ஒன்று அதிகமாகி கிருமிகளோட அளவு அதிகமானதுக்கு அப்புறம் இன்ஃபெக்ஷன் சிவியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால் நாள் அதாவது குழந்தைங்களுக்கு வந்து லைட்டாக வந்து ஒரு தும்மலோ இல்லைனா வந்து ரன்னிங் நோஸோ இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மருந்து கொடுக்காதீங்க. அடிக்கடி நிறைய தண்ணி கொடுங்க. ஏன்னா தண்ணி நிறைய குடித்தாங்க அப்படின்னா அவங்களுடைய சுவாச மண்டலம் வந்து நல்ல ஈரப்பதமோடு இருக்கும். இன்ஃபெக்ஷன் வந்து சீக்கிரம் வெளியேறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வந்து வெஜிடபிள் சூப் கொடுக்கலாம். இல்லைனா வந்து தண்ணியில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பிரிஞ்சு கூட கொடுக்கலாம். அதுவுமே வந்து உங்கள் குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணும். ரொம்ப வந்து அதிகமாக மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னா ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இப்போ இந்த பிரச்சனை இருக்குது, மூக்கு வந்து ரொம்ப அடைஞ்சிட்டு இருக்கு, அவங்களுக்கு வந்து சரியாக ஃபீட் பண்ண முடியல அப்படின்னா நார்மல் சலைன் ட்ராப்ஸ் வந்து மூக்கில் போடலாம். மற்றபடி ஃபஸ்ட்டு 2 நாளில் ரன்னிங் நோஸ் இருக்குது அப்படின்னா கர்ச்சீஃப் வச்சு அப்பப்போ தொடச்சி விட்டால் போதும். கொஞ்சம் மூக்கு அடைச்ச மாதிரி இருக்குன்னா கர்ச்சீஃப் வச்சு மூக்கில் ஜஸ்ட் ஒன்றுங்க வந்து ஸ்டிமுலேட் பண்ணிங்கனாலே குழந்தைங்க வந்து தும்மல் பண்ணுவாங்க. அதனாலேயே வந்து மூக்கில் இருக்கிற கிருமிகள் எல்லாம் வெளியே வந்துடும். சப்போஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இருமலும் ஆரம்பிச்சிருச்சு, அதாவது தும்மல் ரன்னிங் நோஸு கூட இருமலும் இருக்குது அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்? இருமல்லையும் பார்த்தீங்கன்னா 2 வகையான இருமல் இருக்குது. ஒன்று வந்து சாதாரண இருமல், அதை வந்து எஃபர்ட்லெஸ் காஃப் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி இருக்குன்னா குழந்தைங்க வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை 1-2 தடவை இருமுவாங்க. அவங்க மட்டும் ஜாலியாக ஓடி ஆடி விளையாடிட்டு இருப்பாங்க. அப்பப்போ வந்து சும்மா லைட்டாக ஒரு 2-3 தடவை இருமிட்டு அப்புறம் திருப்பி அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து எஃபர்ட்லெஸ் காஃப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வகையான இருமலுக்கு நீங்கள் இருமல் மருந்தே கொடுக்க தேவையில்லை. வீட்டிலேயே இருக்கக்கூடிய இஞ்சி, துளசி, தேன் மாதிரியான பொருட்களை வச்சே வந்து அவங்க இருமலை வந்து சரி பண்ணிடலாம். 2வது வகையான இருமல் வந்து டிஸ்டர்பிங் காஃப். அதாவது குழந்தைங்க வந்து ஒரு தடவை இரும ஆரம்பித்து ஒரு 5-6 தடவை வந்து கண்டினியூஸாக இருமுறாங்க, இல்லைனா வந்து இருமி வாமிட் பண்ணிடுறாங்க, சரியாக சாப்பிட முடியல இருமல்னால, இல்லைனா வந்து தூங்கிட்டு இருக்கிற குழந்தைங்க வந்து இருமல் காரணமாக எந்திரிச்சு உக்காந்துக்கிறாங்க. இது மாதிரி அந்த இருமல்னால குழந்தைங்களுக்கு வந்து அசௌகரியம் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து இருமல் மருந்து கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த இருமல் மருந்து வந்து இருமலை குணப்படுத்தாது. அது வந்து குழந்தைங்களோட ஒரு கம்ஃபர்ட்டுக்காக தான் மருந்து வந்து கொடுக்குறோம். மருந்து கொடுக்கும்போது இருமல் வந்து கொஞ்சம் குறையும். அதனால் வந்து அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் வந்து மருந்து கொடுத்து இருமலை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து சில சமயம் டேஞ்சராக கூட முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சாதாரண வந்து இருமலோ இல்லை வந்து லைட்டாக மூக்குழறது, சளி அது மாதிரி இருக்குது அப்படின்னா இருமல் மருந்தும் மூக்கில் போடுற மருந்துமே போதும். ஆன்டிபயோட்டிக் மருந்து வந்து கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய பெற்றோர்கள் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சு அப்படின்னா நாளே இருமல் மருந்து, சளி மருந்து, மூக்கில் போடுற மருந்து, அது கூட இந்த அமாக்சிலின்னு சொல்லக்கூடிய ஆன்டிபயோட்டிக் மருந்து நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது வந்து தப்பு. குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி இருமல் 90% வந்து வைரஸ் கிருமிகளால் மட்டும்தான் ஏற்படும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஆன்டிபயோட்டிக் வந்து பாக்டீரியல் வகை கிருமிகளை மட்டும்தான் கொல்லும். வைரஸ்க்கு அகைன்ஸ்டாக அது எந்த வேலையுமே செய்யாது. வைரஸ்க்கு அகைன்ஸ்டாக வேலை செய்கிறதுக்கு ஆன்டிவைரல் மருந்துகள் இருக்குது. ஆனால் அதுவுமே வந்து சில வைரஸ்க்கு மட்டும்தான் இருக்குது. அது வந்து உங்கள் டாக்டர் பரிந்துரைக்கும் போது மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். அடுத்ததாக சில குழந்தைங்களுக்கு வந்து சளி இருமல் இருக்கும்போது கூடவே வந்து காய்ச்சல் இருக்கும். காய்ச்சல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மருந்துகளோட எக்ஸ்ட்ராவாக பேராசிட்டமால் மருந்து கொடுக்கலாம். நம்ம ஏற்கனவே இந்த காய்ச்சல் பற்றின போன வீடியோவிலேயே அதை பற்றி டீட்டெயிலாக பேசிட்டோம். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். கடைசியாக சளி இருமல் இருக்கும்போது என்னென்ன வகையான உணவுகள் வந்து கொடுக்கணும், என்னென்ன உணவுகள் கொடுக்கக்கூடாதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு சளி இருக்கும்போது முக்கியமாக நிறைய தண்ணி கொடுக்கணும்.
பொதுவாக சளி இருக்கும்போது குழந்தைங்க தண்ணி குடிக்க விரும்ப மாட்டாங்க. அதனால வந்து அப்பப்போ ஒரு 10 நிமிஷமோ இல்லை 1/4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 2 முடக்கு இல்லை 3 முடக்கு தண்ணி குடித்தா கூட போதும். ஆனால் ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வலில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. ப்ளைன் வாட்டர் வந்து அவங்க வந்து விரும்பி குடிக்கல அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு பிழிஞ்சிட்டு கூட அந்த தண்ணி கூட கொடுக்கலாம். அடுத்ததாக குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்கும்போது வெஜிடபிள் சூப்போ இல்லைனா வந்து சிக்கன் சூப்போ வந்து கொஞ்சம் மிளகு பொடியெலாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அது மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அடுத்ததாக ரசம் வச்சு கொடுங்க. பொதுவாக ரசம் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அதை சேர்ப்பாங்க. இந்த மிளகு, பூண்டு, மஞ்சத்தூள் எல்லாத்துக்குமே நேச்சுரலாகவே வந்து ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது வந்து நம்மளோட உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உள்ளே இருக்கிற கிருமிகளை கொல்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் இருமல் சளி இருக்கும்போது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரசம் கொடுங்க. ரசம் சாதமாக அவங்க சாப்பிட விரும்பலை அப்படின்னா வெறும் ரசம் மட்டும் ஒரு 1/2 கிளாஸ் குடித்தா கூட போதும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் கொடுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நேச்சுரலாகவே ஆன்டிஹிஸ்டமின் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. நம்ம பொதுவாக சளிக்கு கொடுக்குற மருந்துகள் எல்லாமே இந்த ஆன்டிஹிஸ்டமின் வகையான மருந்துகள் தான். அது நேச்சுரலாக சின்ன வெங்காயத்தில் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்கும்போது தாராளமாக சின்ன வெங்காயம் கொடுக்கலாம். அசைவம் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து முட்டை தாராளமாக கொடுங்க. அதுலேயும் குறிப்பாக முட்டையில் வந்து வெங்காயம்லாம் வந்து நறுக்கி போட்டு மிளகு பொடி இதெல்லாம் சேர்த்து ஆம்லேட் மாதிரி செஞ்சு கொடுக்கறது வந்து ரொம்பவே நல்லது. அதை சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு தேவையான புரத சத்து கிடைக்கும். அதனால் அவங்க உடம்புல ஆன்டிபாடி உற்பத்தி வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பால் கொடுக்கணும். நிறைய பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கும் போது பால் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் சில பேர் வந்து சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பால் கொடுக்குறதே வந்து கம்ப்ளீட்டாக நிறுத்திடுவாங்க. அது மாதிரி கிடையாது. குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருந்தாலுமே பாலில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் நீங்கள் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஏன்னா பாலில் வந்து புரத சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது. இது எல்லாமே வந்து குழந்தைங்களோட நுரையீரலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நீங்கள் மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பொதுவாக எப்பயுமே வந்து மஞ்சத்தூள் கூட கொஞ்சம் மிளகுத்தூளும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மஞ்சளில் இருக்கிற மருத்துவ குணங்கள் முழுசாக நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இதை பற்றி ஏற்கனவே நாம் மஞ்சள் பற்றின இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் உங்கள் குழந்தைங்க தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அடிக்கடி தாய்ப்பால் கொடுங்க. குறிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து ஜுரமோ இல்லை சளி இருமலோ வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து மற்ற உணவுகள் வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்து பசி கம்மியாக இருக்கும். ஆனால் தாய்ப்பால் வந்து விரும்பி குடிப்பாங்க. அதனால் எப்பயுமே குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அடிக்கடி தாய்ப்பால் கொடுங்க. அப்போ தான் குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். கடைசியாக என்னென்ன உணவுகள் கண்டிப்பாக தரக்கூடாதுன்னு பார்க்கலாம். எண்ணெயில் பொரித்த உணவுகள், கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறமா பேக்கரி ஐட்டம்ஸ், அதாவது இந்த பிஸ்கட்டு, ப்ரெட்டு, ரஸ்க்கு, சாக்லேட்ஸு, இது மாதிரியான பேக்கரி ஐட்டம்ஸு, அதுக்கப்புறமா நூடுல்ஸு, பீஸா, பர்கர், இது மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸு, இது எல்லாமே குழந்தைங்களுக்கு சளி, இருமல், ஜலதோஷம், ஃபீவர்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொடுக்கவே கூடாது. இது எல்லாமே நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை அதிகம் பண்ணும். அதனால் வியாதி சீக்கிரமாக குணமாகிறத வந்து தடுக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவுமே கொடுக்காதீங்க. இது வரைக்கும் நாம் குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதாரண சளி, இருமல், ஜலதோஷம்லாம் வரும்போது என்ன பண்ணணுன்றதை பற்றி பார்த்தோம். பெரும்பாலான குழந்தைங்களுக்கு வந்து இது மட்டும் பண்ணாலே சரியாயிடும். ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் அதிகமாகலாம். அதனால வந்து நிமோனியா மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அது சில ஆரம்ப நிலை அறிகுறிகளிலே வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.